ஹாய்ங்க, இது நம்ம யோகா பொட்டிக். இப்ப நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா, ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்க மயூரி வேல்தாரி காட்டன் சாரி. இந்த காட்டன் சாரில வந்து டபுள் சைடு பார்டர், மேல வந்து நல்ல சின்ன பார்டர், கீழே வந்து நல்லா பாருங்களேன், நல்ல பிக் பார்டரா இருக்கு. அதுவும் நல்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் பார்டர் வந்து வந்திருக்கு. இதுல வந்து அன்னம் போட்டிருக்கு. உருவம் இல்லாத மாடலும் எங்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா கட்டுறதுக்கு நீட் அண்ட் எலகண்டா இருக்கும். நல்லா அயன் பண்ணி எல்லாம் கட்ட தேவையில்ல, நல்லா சாஃப்ட் ஆயிரும் தண்ணியில பட்டாவே. இந்த சாரில வந்து நம்ம 5 கலர்ஸ் இப்ப கொண்டாந்துருக்கோம். இது வந்து டாப் மோஸ்டா ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்க இங்க் ப்ளூ வித் பர்பிள் கலர். இங்க் ப்ளூ வித் டார்க் ஸ்கை ப்ளூல வந்து இந்த சாரி வந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பார்டர்ல வந்து மயில் போட்டிருக்கு. இது வந்து நீங்க ஃபங்க்ஷன்ஸ்க்கும் கட்டிட்டு போலாம், நல்லா வந்து டெய்லி வேற ஆபீஸ்க்கும் கட்டிட்டு போலாம். அவ்வளவு அருமையான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணுங்க. எங்களோட நம்பர் 9025645553. மறக்காம எல்லாரும் எங்க யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோகாஸ் பொட்டிக். இதோட ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா 799 ஒன்லி வித் ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் தமிழ்நாடு. நம்ம பொட்டிக்ஸ்ல தான் ரொம்ப ரேட்டு கம்மி. ஆர்டரை வந்து சீக்கிரமே வந்து பிளேஸ் பண்ணிக்கிறங்க.